Hello viewers, Assalamu alaikum. So guys, நான் வந்து ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நலம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ ஆஃப்டர் த ஒரு லாங் டைம் நம்ம சேனலில் வந்து இந்த வீடியோ அப்லோட் ஆகுது. அண்டு நான் வந்து கம்யூனிட்டி டேபில் சொல்லியிருந்தேன், வீக்லி ஒன்ஸ் ஒரு சூப்பரான ஒரு டெக் வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து வரும்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி எவ்ரி வீக் ஒரு வீடியோ டெக் வீடியோ ஆர் அன்பாக்சிங் வீடியோ வந்து நம்ம சேனலில் வரும். ஸோ திஸ் வீடியோ இஸ் கம்ப்ளீட்லி ஸ்பான்சர்ட் பை MRV ELECTRONICS. அண்ட் இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் இன் யூடியூப் அப்படின்னு சொல்லலாம். தமிழில் வந்து யாருமே இது வரையும் பண்ணலை. 12 ப்ரோ அன்பாக்சிங் பண்ண போகிறோம். iPhone 12 ப்ரோ அன்பாக்சிங். ஸோ 2 பீஸ் இருக்குது நம்மள்ட்ட, ஓகேவா? ஸோ வந்து உங்களுக்கு நான் அன்பாக்ஸ் பண்ணி இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம கையில் பார்த்தீங்கன்னா வந்து iPhone 12 ப்ரோ கிராஃபைட் கலரு 128 GB இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணலாம். அண்ட் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? ஸோ அண்ட் இதோட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லீக்கி, ரொம்ப சின்னதாக, ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குது. அண்ட் இப்போ வர ரீசெண்டாக எல்லா ஐஃபோனுக்குமே வந்து இந்த மாதிரி பாக்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஸோ iPhone 11, ஓகேவா? இது ஸோ iPhone 11ம் சேம் பாக்ஸ் சின்னதாக்கியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஸ்லீக்கியாக, ரொம்ப குட்டியான ஒரு பாக்ஸ் இது. அண்டு ஸோ iPhone 12 ப்ரோ செம்மையாக இருக்குல்ல? ஸோ வந்து நம்ம பிரிக்க போகிறோம். வாவ், ரொம்ப அமேசிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பார்க்கும் போதே ஒரு ஸ்லீக்கியான ஒரு டிசைனு சூப்பராக இருக்குது. நான் வந்து பாக்ஸ்லேருந்து ஐஃபோனை எடுத்துடுறேன். வாவ், கையில் வைக்கும் போதே ஒரு தனியான ஒரு ப்ரீமியமான லுக் தெரியுது ஐஃபோனுக்கு. ஸோ ஐஃபோன் எப்போயுமே ஐஃபோன் தான், ஓகே? அண்டு ஃபஸ்ட்டு வந்து நான் ஃபோனை காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்லி மெட்டல் பாடி. இது இட்ஸ் லுக் சிமிலர் டு ஒரு iPhone 5s அந்த 4s. ஸோ அந்த மாதிரி வந்த மாடலோட சைடு பீடிங் மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப ஒரு ஸ்லீக்கியாக இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக அண்டு காம்பேக்டாக இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஃபினிஷிங். அண்ட் இது வந்து கம்ப்ளீட்லி மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. அண்டு சைடு பீடிங் வந்து ஃபுல் கம்ப்ளீட்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம பிரிச்சிடலாம், ஓகேவா? ஸோ டிஸ்பிளேயில் கொடுத்துருக்காங்க. வாவ், ஸோ சாட்டிஸ்ஃபையிங், ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது பிரிக்கும் போதே. அதோட டிஸ்பிளே பாருங்கள், அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கே. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? அண்டு அதை ஆன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ ஆன் ஆயிடுச்சு, ஓகே? ஸோ iPhone 12 ப்ரோவோட பாடியை பற்றி நம்ம பார்க்கலாம். அண்ட் இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா வந்து 164 கிராம்ஸ் கொடுக்குறாங்க. ரொம்ப ஒரு நார்மலான வெயிட்டாக தான் இருக்குது, ஓவர் வெயிட்லாம் இல்லை. ஸோ நல்லாவே யூஸ் பண்ணலாம், சிங்கிள் ஹேண்ட் யூஸ் உண்மையிலே சூப்பராக பண்ணலாம். அண்டு இது பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் கிளாஸ் பார்த்தீங்கன்னா கொரில்லா கிளாஸ் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்துக்குமே வந்து கொரில்லா கிளாஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து செராமிக் ஷீல்டு கிளாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு கிளாஸு, கம்பேர் டு அதர் ஸ்மார்ட் ஃபோன் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு டஃப்பான ஒரு கிளாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, இந்த செராமிக் ஷீல்டு கிளாஸ். அண்ட் சைடு பார்த்தீங்கன்னா உண்மையிலே எனக்கு ரொம்ப அட்ராக்ட் பண்ணுற விஷயம் ஐஃபோனில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான். சைடு பீடிங் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அதோட ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஸ்பீக்கர்ஸ் அண்ட் அதோட சார்ஜிங் போர்ட் இருக்குது. iPhone 12 ப்ரோ பார்த்தீங்கன்னா வந்து IP68 டஸ்ட் அண்ட் வாட்டர் ரெசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. 6 மீட்டர் அப் டு 30 மினிட்ஸ் வரையும் ஃபோன் வந்து வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் இது, உண்மையிலே சூப்பராக அண்ட் ரொம்ப ஸ்லீக்கியாக இருக்குது ஃபோன் பார்க்குறதுக்கு. iPhone 12 ப்ரோவோட டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா சூப்பர் ரெட்டினா XDR OLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிஸ்பிளே, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ எவ்வளோ ஒரு கிளாஸியாக அண்டு ரொம்ப ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. எல்லா ஐஃபோனுக்குமே அவங்க வந்து ஓலியோஃபோபிக் கோட்டிங்கு அண்ட் ஸ்க்ராட்ச் ரெசிஸ்டன்ட் கிளாஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு ப்ரீமியமான ஒரு கிளாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு முன்னாடி நான் சொன்ன மாதிரியே செராமிக் ஷீல்டு கிளாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு கிளாஸ் கம்பேர் டு த அதர் ஸ்மார்ட் ஃபோனுக்கு, ஓகே? அண்ட் இப்போ வந்து நம்ம இந்த iPhone 12 ப்ரோவோட பிளாட்ஃபார்ம் பற்றி பார்த்துடலாம்.
அண்ட் இது வந்து ஓஎஸ் பார்த்தீங்கன்னா iOS 14.1 கொடுக்குறாங்க. ஸோ அண்ட் அப்டேட்டட் வேர்ஷன் தான் இது. சிப்செட் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் A14 பயோனிக் சிப்செட்டு. அண்ட் CPU பார்த்தீங்கன்னா ஹெக்ஸா கோர் CPU கொடுக்குறாங்க. அண்ட் GPU பார்த்தீங்கன்னா ஆப்பிள் GPU 4 கோர் கிராஃபிக்ஸ் கொடுக்குறாங்க. உண்மையிலே ஒரு சூப்பரான விஷயம் அது. அண்டு உங்களுக்கு ஹேங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சுத்தமாக அதில் வந்து இருக்கவே இருக்காது. லேக் அண்ட் ஹேக் எதுவுமே இருக்காது. ரொம்ப ஒரு ப்ரீமியமாக ரொம்ப ஸ்லீக்கியாக இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கும் சரி ரொம்பவே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு ரிச்சாக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. அவங்களோட ஆப்பிளோடைய ஒரு ஸ்டாண்டர்ட் கண்டிப்பாக வந்து இதில் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். iPhone 12 ப்ரோவோட ஸ்டோரேஜ் பற்றி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மெமரி கார்டு ஸ்லாட் எதுவும் அவங்க வந்து எப்பயும் போல் ஐஃபோனில் ஸ்லாட்டே கிடையாது மெமரி கார்டு ஸ்லாட்டுக்கு. அண்ட் ஐஃபோனோட ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா 128 GB அண்ட் 4 GB ரேம் கொடுக்குறாங்க. 256 GB அண்ட் 4 GB ரேம் அண்ட் 512 GB அண்ட் 4 GB ரேம் கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து ஐஃபோனோட ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டியாக வந்து கொடுக்குறாங்க. 3 வேரியண்ட்டாக கொடுக்குறாங்க. ஐஃபோனில் பார்த்தீங்கன்னா 4 சூப்பரான கலர்ஸ் கொடுக்குறாங்க. பசிஃபிக் ப்ளூ, சில்வரு, கிராஃபைட் அண்ட் கோல்டு கலர். ஸோ 4 சூப்பரான ஒரு கலர்ஸ் தராங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா கிராஃபைட் கலர். ஓகேவா? ஸோ கிராஃபைட் கலரே உண்மையிலே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொல்லலாம். மற்ற கலர்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது எனக்கு இந்த கிராஃபைட் கலர் வந்து ரொம்பவே ஒரு ரிச்சான ஒரு ஃபீல் கொடுக்குது. அண்ட் அந்த மேட் ஃபினிஷ்லாம் உண்மையிலே சூப்பராக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இப்போ 12 ப்ரோவுடைய கேமராவுக்கு வருவோம். உண்மையிலே ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் 12 ப்ரோவில். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அல்ட்ரா வைடு, இது வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா வைட் லென்ஸ் அது. ஓகேவா? இந்த சைடு உள்ளது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 13 mm ஃபோக்கல் லென்த்து, 120 டிகிரி ஃபீல்ட் ஆஃப் வியூ அண்ட் f2.4 அப்பரேச்சர் கொடுத்துருக்காங்க. 5 எலிமெண்ட் லென்ஸ் கரெக்ஷனோட கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அண்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து வைட் லென்ஸ். ஓகேவா? ஸோ மேலே உள்ள லென்ஸ் வந்து வைட் லென்ஸ். ஓகேவா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா 26 mm ஃபோக்கல் லென்த் அண்ட் f1.6 அப்பரேச்சர் கொடுத்துருக்காங்க. 100% ஃபோக்கஸ் பிக்சல் அண்ட் 7 எலிமெண்ட் லென்ஸ் OIS ஆப்ஷனோட இருக்குது. உண்மையில ஒரு செம்ம விஷயம் இது. அண்டு கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா டெலிஃபோட்டோ லென்ஸ் இது. ஓகேவா? அண்ட் இது வந்து 52 mm ஃபோக்கல் லென்த், f2.0 அப்பரேச்சர், ஃபோக்கஸ் பிக்சல் அண்ட் 6 எலிமெண்ட் லென்ஸ் அண்ட் வித் OISஓட கொடுத்துருக்காங்க. உண்மையில ஒரு செம்ம விஷயம். அண்ட் கேமரா பொறுத்தவரையும் உண்மையில ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ரிசல்ட்டாக இருக்குது இந்த ஐஃபோனில். இதோட செல்ஃபி கேமரா பற்றி பார்க்கணுன்னா உங்களுக்கு 12 மெகா பிக்சல் f2.2 அப்பரேச்சர் கொடுக்குறாங்க. 23 mm வைடில். ஓகேவா? அண்ட் ரொம்ப ஒரு சூப்பரான விஷயம். அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்லி HDR ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் வந்து 4K 24 FPS அண்ட் 30 FPS அண்ட் 60 FPS வரையும் வந்து நீங்கள் எடுக்கலாம். 1080 வந்து 30, 60 அண்ட் 120 FPS வரையும் எடுக்கலாம். ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு டிசைன். அண்ட் இந்த நாட்ச் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது இந்த நாட்ச்சு. பட் உண்மையிலே ரொம்ப ஸ்லீக்கியாக சூப்பராக இருக்குது. அந்த கேமராக்காக அவங்க வந்து நாட்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்பவே நல்லா தான் இருக்குது. கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. என்னை பொறுத்தவரையும் ஃபோன் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், iPhone 12 ப்ரோவுடைய பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா வந்து 2815 மில்லியாம்ஸ் பேட்டரி கெப்பாசிட்டி கொடுக்குறாங்க. அண்ட் ஸ்டாண்ட் பை பார்த்தீங்கன்னா அப் டு 17 ஹவர்ஸ் உங்களுக்கு மல்டிமீடியா நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் மியூசிக் ப்ளே மட்டும் பார்த்தீங்கன்னா அப் டு 65 ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே வந்து ஓகே, ஒரு நல்ல ஒரு பேட்டரி கெப்பாசிட்டி தான் சொல்லலாம். வந்து பாக்ஸுக்கு வருவோம். ஃபோன் அங்கே வச்சாச்சு. அண்ட் பாக்ஸ் உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அண்ட் பாக்ஸ் உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லைட்னிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஃபாஸ்ட் சார்ஜிங் 20 வாட்ஸ் லைட்னிங் கேபிள் இது. உண்மையிலே சூப்பராக ஏறும். அண்ட் 50% இன் 30 மினிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. 50% சார்ஜ் இன் 30 மினிட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. 20 வாட்ஸ் கேபிள் மட்டும்தான் இருக்குது. அண்டு ஹெட்டும் வந்து அவங்க கொடுக்கல. ஓகேவா? அண்டு இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அவங்களுடைய கேட்லாக்ஸ் ரொம்பவே வந்து அவங்க ரொம்ப லெஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ நிறையா கம்பெனிஸ் வந்து பேப்பர் வேஸ்ட் நிறையா பண்ணுறாங்க. ஸோ ஆப்பிள் பொறுத்த வரையும் ஸோ அதை வந்து என்வாயரமெண்டலுக்காக அவங்க ரொம்ப கம்மி பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஒரு ஆப்பிள் ஸ்டிக்கர் இருக்குது உள்ள. அண்டு ஆஸ் யூஷுவல் மேனுவல், அவங்களுடைய மேனுவல்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிம் எஜெக்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு பின்னு. மற்றபடி பாக்ஸில் வேறு எதுவுமே இல்லை. ஸோ ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. அண்டு
கேட்லாக்ஸ் அண்டு ஃபோன்ஸ். ரொம்ப ஒரு ஸ்லீக்கியான ஒரு பாக்ஸ் தான் இது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ வந்து எண்டுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அண்ட் ஒரு சூப்பரான ஒரு அன்பாக்சிங் பார்த்தோம். உண்மையிலே ஒரு ப்ரீஃபாக உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. அண்ட் எனக்கு ரொம்ப இந்த ஐஃபோன் வந்து 12 ப்ரோ வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ஸ்லீக்காக அண்டு ரொம்ப ஒரு ரிச்சாக இருக்குது பார்க்குறதுக்கு. அண்டு உங்களுக்கும் இந்த ஐஃபோன் வேணுமா, இன்றைக்கே வேணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ MRV எலக்ட்ரானிக்ஸ், ஓகேவா? MRV எலக்ட்ரானிக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் ஹேண்ட் பீச்சில் வந்து லொக்கேட்டட் ஆகிருக்கு. செகண்ட் ஹேண்ட் பீச், ராஜாஜி சாலை. ஆக்சுவலாக வந்து இது ப்ராட்வே மன்னடின்னு சொல்லலாம். ஸோ அவங்களுடைய அவுட்லெட் வந்து அவங்களோட ஆஃபீஸ், கார்ப்பரேட் ஆஃபீஸ் வந்து மன்னடியில் இருக்கும். நீங்கள் வந்து அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அவங்கள்ட்ட ரெடி ஸ்டாக் பீஸ் வந்து ரெடி ஸ்டாக் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி வந்தாலும் இவங்கள்ட்ட பீஸ் வாங்க முடியும். ஆக்சுவலாக நீங்கள் ஆப்பிளோட ஆன்லைன் ஸ்டோர்லேயும் வாங்கலாம். பட் உங்களுக்கு டெலிவரி வந்து நவம்பர் மந்த் தான் கிடைக்கும். பட் இவங்க வந்து டைரெக்டாகவே US அண்டு துபாயிலேருந்து இம்போர்ட் பண்ணி பீஸ் ஸ்டாக்ஸ் வந்து ஏற்றி வச்சுருக்காங்க அவங்களோட ஸ்டோரில். நீங்கள் எத்தனை பீஸ் கேட்டாலும் வந்து அவங்க உங்களுக்கு கொடுக்க ரெடி. இன்றைக்கே கொடுக்குறனாலும் வந்து அவங்க வந்து ரெடியாக தான் இருக்காங்க. ஸோ பீஸ் ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. உங்கள் யாருக்கு ஐஃபோன் 12 ப்ரோ வேணுனாலும் கைண்ட்லி காண்டாக்ட் MRV எலக்ட்ரானிக்ஸ். அவங்களோட டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் அவங்களுக்கு வந்து வெப்சைட்டும் இருக்குது, mrvelectronics.com, ஓகேவா? ஸோ அந்த வெப்சைட் வந்து எனக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ mrvelectronics.com, ஓகேவா? ஸோ நீங்கள் இங்கே இருந்தும் டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணலாம். அவங்கள்ட்ட டைரெக்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அவங்களோட வெப்சைட்லேருந்து. வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு, டைரெக்டாக அவங்களோட வாட்ஸ்அப்போட சேட்டும் இருக்கும் கீழே. அண்டு அவங்களோட இமீடியட் ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்பவே ஒரு ப்ராம்ப்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. இல்லைனா நீங்கள் டைரெக்டாக அவங்களோட அவுட்லெட்டுக்கு நீங்கள் டைரெக்டாக வந்து வாங்கலாம், ஓகேவா? இல்லை காண்டாக்ட் பண்ணலாம். அவங்க எல்லாமே அவங்க காண்டாக்ட் டீட்டெயில்ஸ்லேருந்து, வெப்சைட் டீட்டெயில்ஸ்லேருந்து, அவங்க ஷாப் அட்ரஸ்லேருந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்கள்ட்ட காண்டாக்ட் பண்ணிங்கன்னா ஐஃபோனு 12 ப்ரோ இன்றைக்கே உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் கேட்குற கலரில், ஓகேவா? அண்ட் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். MRV எலக்ட்ரானிக்ஸோட ஐஃபோன் 12 ப்ரோவோட ப்ரைஸ் வந்து 128 GB 1.35 lakhsக்கு வந்து கொடுக்குறாங்க. அண்ட் 12 ப்ரோ 256 GB வந்து 1.55,000க்கு கொடுக்குறாங்க. அண்ட் 12 ப்ரோ 512 GB வந்து 1.65,000க்கு கொடுக்குறாங்க, ஓகேவா? பெஸ்ட் ரேட்டு, இமீடியேட் டெலிவரி, இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து கேஷ் கொடுத்து உடனே வாங்கிட்டு போகலாம். பீஸ் ரெடி இன் ஸ்டாக். ஓகே வியூவர்ஸ், ஒரு நல்ல ஒரு அன்பாக்ஸ் பார்த்தோம். ஸோ அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். டீட்டெயில்ஸாக எல்லாமே சொல்லியாச்சு, ஓகே? அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் லாட் ஆஃப் சப்போர்ட். நான் வந்து கோவிடில் இருந்தப்போ எனக்கு வந்து நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்க. ரொம்ப தேங்க்ஸ். அண்ட் என்னோட வீடியோ ஜேர்னி கண்டிப்பாக வந்து கண்டினியூ ஆகும். முடிஞ்ச அளவுக்கு என்னால் பெஸ்ட் வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் லாட் ஆஃப் சப்போர்ட். தேங்க்யூ ஸோ மச். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க, ஓகேவா? ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் சந்திக்க போகிறேன். அன்டில் சைனிங் ஆஃப் வித் டேஸ்ட் வித் இப்ராஹிம் நான் இருக்கேன். அண்ட் பிஹைண்ட் த கேமரா மச்சான் செல்வம் பண்ணியிருக்கான். ஸோ see you at the next video. Until take care. Goodbye.